ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நான் ஃபஸ்ட் டைம் என் பேபிக்கு ட்ராகன் ஃப்ரூட் கொடுக்க போகிறேன். இது ஒயிட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதிலே நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட் ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கு ரெட் கலர் கிடைக்கல. என்னோடய பேபிக்கு 7 மந்த் ஆயிடுச்சு. இந்த ஃப்ரூட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால என்ன பெனிஃபிட்னால் இது போன் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் ஆகும், இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி காட்டும். இதில் மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் கோல்டு, ஃப்ளூ, காய்ச்சல், ஆஸ்மா ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ட்ராகன் ஃப்ரூட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது குழந்தையோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஸ்ட்ரென்தன் பண்ணி காட்டும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறனால கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன்.